ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நினி செல்லம்ஸ். இன்றைக்கி நம்ம நினி செல்லம்ஸில் எங்கள் வீட்டில் வாங்கியிருக்க லவ் பேர்ட்ஸ் கேஜோட டூர் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த கேஜோட ரேட் பார்த்திங்கன்னா நாங்கள் 900 ருபீஸ்க்கு வாங்கினோம். அதுக்கப்புறம் 3 பானை வச்சுருக்கோம். ஒரு பானையோட ரேட் வந்து 25 ருபீஸ், அதுக்கு மூடி வந்து 10 ருபீஸ், அண்ட் அதை வந்து கெட்டி தரதுக்கு வந்து 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. மொத்தம் 45 ருபீஸ் ஆச்சு ஒரு பானைக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் லவ் பேர்ட்ஸ்க்கு சாப்பாடு வைக்கிறதுக்காக, அதாவது தினை வைக்கிறதுக்காக 3 சைடில் ஃபீடர் பவுல் வாங்கி செட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இன்னொரு சைடில் கொஞ்சம் பெரிய பவுலாக தண்ணி வைக்கிறதுக்காக நாங்கள் செட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அவங்க ஜாலியாக விளையாடுறதுக்காக ரிங் வாங்கி மாட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் லேடரும் வாங்கி மாட்டியிருக்கோம். இந்த லேடரில் வந்து ஏறி அவங்க வந்து ஜாலியாக விளையாடுவாங்க. அதுக்கப்புறமா நம்ம கேஜுக்கு வந்து டோர் கொடுத்துருப்பாங்கல்ல, அதில் வந்து நாங்கள் 2 ஹூக் போட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கீழே வந்து நமக்கு ட்ரே கொடுத்துருப்பாங்க. அது குப்பை எதுவும் ஆக்குனா அதை எடுத்து நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் நியூஸ் பேப்பர் போட்டிருந்தோம், அது வந்து அந்தளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலை. அதனால நான் வந்து ஒரு ப்ரௌன் ஷீட்டை எடுத்து அது ஃபுல்லாக நல்லா ஒட்டி வச்சுட்டேன். இப்போ நம்ம 1 மாதம் கழித்து அந்த ப்ரௌன் ஷீட்டை வந்து தூர போட்டுட்டு இன்னொரு ப்ரௌன் ஷீட் ஒட்டி வச்சா போதும். நமக்கு வேலையும் நல்லா ஈஸியாக சிம்பிளாக முடிஞ்சிடும். Thank you friends.